ஹாய் நண்பா, பாருங்கள் நம்ம கோழி முட்டையை அடை வச்சு குஞ்சு பொரிக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன செய்யணும்னா பாருங்கள், இந்த மாதிரி ஜாக்கெட் எடுத்துருங்க. முட்டையை இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கிறேன்னு. ஏன்னா மற்ற கோழி முட்டை விட்டு நம்மளுக்கு தெரியாது எத்தனை முட்டை இது மாற்றி மாற்றி எடுத்துருவோம். அதனால தான் நான் இந்த மாதிரியா பண்ணி வச்சா நம்ம வேறு புதுசாக முட்டை விட்டுருந்தா கூட நம்ம பார்த்து எடுத்துடலாம். பாருங்கள், அடை வச்சாச்சு பாருங்கள். 9 முட்டை வச்சுருக்கு. ஏன்னா அந்த மாதிரியா 9 முட்டை வச்சா தான் 8 குஞ்சு இந்த மாதிரி பொரிக்கும். பாருங்கள், 21வது நாளில் பொரிச்சிருச்சு. 21 நாள் 20வது நாளில் நான் பொரிச்சிடுறேன். பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்குது. தினம் வச்சுருக்கேன். இந்த பக்கத்தில் ஒரு வாட்டர் கேன் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அது இந்த மாதிரியா வச்சா தண்ணி குடிச்சுக்கிறேன். எனக்கு காலை வச்சு தட்டி விடும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், 7 ரூபா 8 ரூபாயா தான். இந்த மாதிரி வச்சு தண்ணி வச்சு ஊற்றி வச்சுக்கிறேங்க. ஓகே நண்பா.